மதிமுக ஈரோடு எம்பி கணேசமூர்த்தி அவர்கள் வந்துட்டு இறந்திருக்கிறாரு. ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி அவர் சூசைட் அட்டன் பண்ணதால் சில விஷயங்கள் ஊடகம் மூலமா வெளியாகி மக்கள் பார்வைக்கு வந்தது. இன்று அவர் உடல்நல குறைவால் கோயம்புத்தூர்ல காலமாயிருக்கிறாரு. அதை பத்தி நீங்க சொல்லுங்க. கூடவே தான் இருந்தாரு சார். கூடவே இருந்திருக்காருல்ல சார் அவர் இப்ப வரைக்கும் கூடவே. ஏன் அவருக்கு எந்தமான ஒரு பொசிஷன் சொல்ல வரேன். இனி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்பி அது கிடைக்காத சூழல்ல மன வேதனையை அடைந்து விஷம் வருந்தினார் அப்படின்னு தான் செய்திகள் நமக்கு கிடைக்கும். சார் இவ்வளவு வருஷமா வைகோ அவர்கள் கூடயே வந்திருக்கிறாரு. சாவுற வரைக்குமே அவர் கூட தான் இருந்திருக்கிறாரு. இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறாரு. இப்போ அவர் காலமாயிருக்கிறார். இது ரொம்ப பெரிய இழப்பு தானே சார்? நிச்சயமாக மதிமுகவுடைய எல்லா மட்ட நிர்வாகிகளுமே இது தொடர்பாக ரொம்பவும் ஃபீல் பண்ணுவாங்க. மிக ஒரு சோகமான நிகழ்வு. மதிமுக ஈரோடு எம்பி கணேசமூர்த்தி அவர்கள் இறந்திருக்கிறாரு. ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி அவர் சூசைட் அட்டன் பண்ணதால் சில விஷயங்கள் ஊடகம் மூலமா வெளியாகி மக்கள் பார்வைக்கு வந்தது. இன்று அவர் உடல்நல குறைவால் கோயம்புத்தூர்ல காலமாயிருக்கிறாரு. அதை பத்தி நீங்க சொல்லுங்க. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கிய அந்த ஆரம்ப காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் அந்த பகுதியில் கொங்கு மண்டலத்தில் அந்த மதிமுகவினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டவர் தான் மரியாதைக்குரிய திரு கணேசமூர்த்தி அவர்கள். திரு வைகோ அவர்களே சொன்னது மாதிரி அவருடைய கல்லூரி காலம் முதலே பழக்கமாக கடந்த 50 ஆண்டுகளாக இருந்தவர். அரசியலில் மிகப்பெரிய அனுபவம் வாய்ந்தவர். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர் பிரிவிலே இருந்து கட்சிக்காக பாடுபட்டார். பேரறிஞர் அண்ணா, திரு கலைஞர் கருணாநிதி அவர்களெல்லாம் இருந்தார். அப்போ மதிமுக பிளவுபடுற போது திரு வைகோ பின்னாடி வந்திருந்தாங்க. அப்போ வைகோ பின்னாடி அந்த காலகட்டத்தில் 93 நினைக்கிறேன், அவர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கிய பொழுது மிகப்பெரிய அளவில் ஒரு 10-12 மாவட்ட செயலாளர்கள், ஏராளமான நகர ஒன்றிய செயலாளர்கள் அவங்க எல்லாமே வந்தாங்க. அன்றைக்கு திரு சங்கரையா, மார்க்சிய கம்யூனிஸ்ட் சங்கையா ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு சொன்னார், திராவிட முன்னேற்ற கழகம் செங்குத்தாக பிளவுபட்டு விட்டது. மதிமுக வைகோ பின்னாடி ஏராளமான நிர்வாகிகள் கட்சிக்காரங்களாம் இருக்காங்க. இருந்ததும் உண்மை. அன்றைக்கு காலகட்டத்தில் அவரோடு பயணப்பட்ட பலருமே, இந்த மதிமுகவில் பயணப்பட்ட பலருமே படிப்படியாக திரு செஞ்சி ராமச்சந்திரன் ஆகட்டும், கண்ணப்பன் ஆகட்டும், அல்லது எல் கணேசன் ஆகட்டும், பல பேர், புன்முத்துராமலிங்கம் போன்ற, நெல்லை லட்சுமணன் போன்ற பல மூத்த தலைவர்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து வெளியேறிட்டாங்க. சரி. அப்படி வெளியேறிய சூழலும் கூட திரு கணேசமூர்த்தி வெளியேறாமல் இவர் பின்னாடியே பயணித்தார். அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் போட்டார். இந்த மதிமுக வளர்ச்சிக்காக கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேர் விஷம் குடித்தும் தூக்கிட்டும் தற்கொலை செய்து கொண்டார்கள். அதை ஒவ்வொரு கூட்டத்திலுமே மரியாதைக்குரிய வைகோ அவர்கள் பேசுவார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் வாரிசு அரசியலை முற்றும் முழுவதுமாக எதிர்த்து தான் நான் கட்சி தொடங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரு ஸ்டாலினுக்கு எதிராக தான் அவர் வந்தார். கடைசியில் அதே திமுகவில் போய் தன் வாரிசுக்காக ஒரு சீட்டுக்காக எல்லாம் போனாருங்கிறது பரிதாபகரமான நிலை. நம்ம அது ஒரு சாப்டர் தனியாக விட்டுறலாம். திரு கணேசமூர்த்தி அப்படி மூத்த தலைவர்கள் எல்லாம் வெளியேறிய காலகட்டத்திலும் அண்மையில் திரு வைகோ முதல்வர் துரை வைகோ அவர்கள் அரசியலுக்கு கொண்டு வந்து அவர் அமைப்பு செயலாளராக, கட்சியினுடைய தலைமைச் செயலாளராக போட்ட அந்த தொடக்கத்தில் கூட பல மூத்த தலைவர்கள் கொஞ்சம் அதிருப்தி வெளியிட்டாங்க. அந்த அதிருப்தியாளர்களும் கூட கோவை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களும் போயிட்டாங்க. அந்த நிலையிலும் திரு கணேசமூர்த்தி அவர்கள் வைகோ பின்னாடியே கூடவே இருந்திருக்காருல்ல சார். அவர் இப்ப வரைக்கும் கூடவே. ஏன் அவருக்கு எந்தமான ஒரு அதுதான் சொல்ல வரேன். அப்ப இனி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்பி அது கிடைக்காத சூழல்ல மன வேதனையை அடைந்து விஷம் வருந்தினார் அப்படின்னு தான் செய்திகள் நமக்கு கிடைச்சது. உள் விவகாரங்கள் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. கண்டிப்பா இவ்வளவு காலம் அவரோடு பயணித்து இந்த இறுதி காலத்தில் நமக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு தரவில்லையே என்கிற அந்த மன வேதனையில உடைஞ்சிட்டாரு. நிச்சயமாக அரசியல் பொது வாழ்வு இருப்பவர்கள் இந்த மாதிரி செயலில் நிச்சயமா ஈடுபடவே கூடாது. பல பதவிகள், பொறுப்புகள், கட்சியில் மாவட்ட செயலாளர் இருந்திருக்கிறாரு, கட்சியினுடைய பொருளாளராக இருந்திருக்கிறாரு, பல பொறுப்புகளில் இருந்திருக்கிறாரு. இத்தோடு நிறைவடைந்து ஓய்வாக இருக்கலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு போகாமல்
நமக்கு கட்சி துரோகம் செய்து விட்டது என்கிற எண்ணம் உணர்வு அவருக்கு வரக்கூடிய அளவிற்கு மதிமுகவின் நிர்வாகிகள் வைகோ போன்றவர்கள் செயல்பட்டு விட்டார்களோ அப்படிங்கிறது. சார், இவ்வளவு வருஷமா வைகோ அவர்கள் கூடயே வந்திருக்கிறாரு, சாவுற வரைக்குமே அவர் கூட தான் இருந்திருக்கிறாரு, இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாரு, இப்ப அவர் காலமாயிருக்கிறாரு. இது ரொம்ப பெரிய இழப்பு தானே சார்? நிச்சயமாக மதிமுகவினுடைய எல்லா மட்ட நிர்வாகிகளுமே இது தொடர்பாக ரொம்பவும் ஃபீல் பண்ணுவாங்க. மிக ஒரு சோகமான நிகழ்வு தான். திரு வைகோ அவர்கள் சொல்கிறாரு, அவருடைய குடும்பத்தினரும் அவரை சார்ந்த நண்பர்கள்ட்டையும் நான் விசாரித்த போது கடந்த சில மாதங்களாகவே அவர் மன அழுத்தத்தில் இருந்ததாக சொல்கிறாங்க. என்ன பிரச்சனைகள் என்னன்னு தெரியல. மாவட்ட நிர்வாகிகள் கலந்து அவருடைய பையன் கணேசமூர்த்தியினுடைய பையனை கூட நான் பேசினேன். அவர் மன அழுத்தத்தில் ஏதோ ஒரு மன அழுத்தத்தில் இருந்ததால் தான் பண்ணிட்டாரு. இப்போ திமுக தரப்பில் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிற போது கூட என்னோடு கணேசமூர்த்தி பேசினார். இப்படி ஒரு தொகுதி 2 தொகுதி தான் கிடைக்கும் போல இருக்கு, ஒரு தொகுதி கிடைச்சா அங்கே நம்ம போகலாங்கிற இந்த விஷயத்தை நான் சொன்ன போது கூட அவர் எதிர்ப்பாக எதுவுமே சொல்லலை. எனவே இந்த செய்தி என்பது தவறு என்று திரு வைகோ சொல்லுகிறார். ஆனால் அந்த பகுதியில் இருக்கிற ஊடகவியலாளர்கள் மற்றவர்களும் அவருக்கு இதுதான் மன வருத்தம். கட்சி தன்னை இவ்வளவு காலம் இருந்த தனக்கான ஒரு இடத்தை கட்சி வாங்கி கொடுக்கல அப்படிங்கிற மன வருத்தம் இருந்ததாக அந்த பகுதியை சேர்ந்த பல பேரும் மதிமுக ஊடகங்கள்லயுமே அந்த விஷயத்தை தான் வெளியே சொன்னாங்க. இந்த மாதிரி கட்சியில அவருக்கு நிச்சயமாக அந்த தகவல் அவருடைய குடும்பத்தினர் மூலமா தான் வந்திருக்கணும். கண்டிப்பா. ஆமா, அப்படி இருக்கிற பொழுது திரு வைகோ அவர்களுமே இதை முழுமையாக மறுக்கிறார். அவர் திரு கணேசமூர்த்தி அவர்கள் மறைந்து விட்டார். அவர் உயிரோடு இருந்திருந்த அவர் அந்த மருத்துவமனையில் இருந்து அவர் மீண்டு வந்ததுக்குங்களே என்ன காரணம் என்னங்கிறத அவர் சொன்னதான் நமக்கு தெரியும், சொல்லியிருந்தால்தான் நமக்கு தெரியும். அதனால் வைகோ சொல்லுகிற கருத்து உண்மையா, அங்கு ஊடகவியலாளர்கள் பத்திரிகைகள் சொல்லுறது உண்மையா என்பது தெரியல. ஆனாலும் மதிமுகவிற்கு இது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய பின்னடைவை தான் இந்த தேர்தலில் கொடுக்கும். ஏன்னா ஒரே ஒரு இடம் திருச்சியில் கொடுத்தாரு, அதுவும் பம்பரம் சின்னம் கிடைக்கல. பம்பரம் சின்னம் கிடைக்காத உதயசூரியன் சின்னத்தில் நினைக்கிறத விட செத்து போக வேண்டாம் சொன்னது பெரிய அளவில் அங்கே திமுகவினர் மத்தியிலே ஒரு அதிருப்தி இருக்கிறது. அந்த ஒரு அதிருப்தியான சூழல் திருச்சியில் வெற்றி சாத்தியமா என்கிற கவலையிலும் கலக்கத்திலும் இருக்கிற போது இந்த இழப்பு என்பது மதிமுகவுக்கும் வைகோவுக்கும் அந்த கட்சியினருக்கும் மிகப்பெரிய இழப்பு என்று தான் நாம் பார்க்கணும். நன்றி சார், தொடர்ந்து. நன்றி, வணக்கம்.